வணக்கம். ஆகாஷ்வாணி புதுச்சேரி செய்திச் சுருக்கம் வாசிப்பவர் வான்மதி. அறிவியல் மற்றும் புதுமையாக்கத் துறையில் உலகத்தன்மையை என்பதை இந்தியா மறுவரையறை செய்து வருவதாகவும் மிகுந்த நம்பிக்கையுடன் சுயசார்பை நோக்கி வளர்ந்து வரும் இந்தியாவினால் தற்போது உலகமே ஊக்கம் பெறுவதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் நேற்று ஆங்கில நாளேடு ஒன்றில் எழுதியுள்ள கட்டுரையை பிரதமர் சமூக ஊடகத்தில் பகிர்ந்து கொண்டு இவ்வாறு கூறியுள்ளார். முன்னேறிய இந்தியா என்னும் கனவை நிறைவேற்றுவதில் நாட்டு மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் தங்களை மறு அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளை ஒட்டி குஜராத் மாநிலம் ஏக்தா நகரில் நேற்று நடைபெற்ற தேசிய ஒற்றுமை தின விழாவில் ஆற்றிய உரையில் அவர் இவ்வாறு கூறினார். மலேசிய நாட்டின் தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெறும் 12வது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று பங்கேற்கிறார். பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தின் 15 ஆண்டுகால சிந்தனை மற்றும் முன்னோக்கி செல்லும் பாதையை வரைதல் என்ற தலைப்பில் அவர் இன்று உரையாற்றுகிறார். நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் மாறிவரும் இன்றைய நிச்சயமற்ற உலகில் ஆசியான் இந்தியா உறவு நிலைத்தன்மைக்கு ஒரு வலுவான தூணாக உள்ளதாக குறிப்பிட்டார். புதுச்சேரி விடுதலை திருநாள் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன், முதலமைச்சர் திரு ரங்கசாமி ஆகியோர் மாநில மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். விடுதலை போராட்ட வீரர்களின் தியாகங்களை நாம் நினைவு கூர்ந்து சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை நிலைநாட்ட பாடுபட வேண்டும் என துணைநிலை ஆளுநர் தனது வாழ்த்து செய்தியில் கூறியுள்ளார். இளைஞர்கள் விடுதலை கால உணர்வை மனதில் கொண்டு மாநிலத்தின் ஒற்றுமை வளர்ச்சிக்கு செயல்படுதல் அவசியம் என்று முதலமைச்சர் திரு ரங்கசாமி தனது வாழ்த்து செய்தியில் கூறியுள்ளார். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திச் சுருக்கம்